ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு February 16 என்னோட பெரிய பையனோட பர்த்டே. சரி ஒன் டே ட்ரிப் மாதிரி எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் அவனை குஷிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணேன். அப்போது நான் கண்டுபிடிச்சது தான் இந்த ஸ்பாட்டு. சில் அவுட் வாட்டர் தீம் பார்க் எங்கே இருக்குதுன்னு கேட்குறீங்களா? ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை பக்கத்தில் இருக்குங்க. பிளாக் தண்டர் மாதிரியே தான் இருந்தது. நல்ல ஸ்பேஸ் இருந்தது, நல்ல பார்க்கிங்க்கெலாம் நல்லாவே வசதி இருந்தது. இங்கேயே பக்கத்துலேயே மேரேஜ் ஹால் அண்டு ஸ்னோ வேர்ல்டு கூட ஒரே இடத்துல எல்லாமே இருக்குதுங்க. ஸ்னோ வேர்ல்டு போகலை நாங்கள். ஆல்ரெடி தண்ணியில் ரொம்ப பசங்க ஆட்டம் போட்டாங்க. ஸ்னோ வேர்ல்டில் -10°C சொல்லி அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் ஸ்னோ வேர்ல்டு போனால் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். என்ட்ரன்ஸ் எல்லாம் நல்லாவே இருந்ததுங்க. ஒரு பர் ஹெட் வந்து 650 டிக்கெட்டு ஃபீ போட்டிருந்தாங்க. குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே சேம் ஃபீ தான், 650 பர் ஹெட்டு தான். 650 போட்டிருக்காங்களே, உள்ளே அந்தளவுக்கு கேம்ஸ் எல்லாம் இருக்குமா, பசங்க என்ஜாய் பண்ணுவாங்களா அப்படின்னு டவுட்டோடு தான் போனோம். பட் போன என்ட்ரன்ஸ்லேயே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தது பார்த்து கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆகிடுச்சு. சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக உள்ளே போக ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே இந்த மேப்பை பார்க்கும்போதே தெரிஞ்சுது, கன்ஃபார்ம் ஆச்சு உள்ளே நிறைய கேம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போதைக்கு சீசன் இல்லைங்கிறதுனால கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. மோஸ்ட்லி மேக்ஸிமம் ஒரு 100 பீப்புள்ஸ் தான் வந்திருப்பாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு போன உடனே இந்த குழந்தைங்களுக்கான இந்த சர்க்கஸ் தான் விளையாண்டாங்க. வாட்டரை பார்த்த உடனே பசங்க குஷியாகி என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே குளியல் தான் பாருங்கள், பயங்கரமாக ஏறி ஏறி சர்க்கஸ் பண்ணிக்கிட்டு விளாண்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஒரே எக்ஸைட்மெண்ட் ஆகிடுச்சு என்னோடய பையனுக்கு. ஏதாவது வேலிடாக எஜுகேஷன் ட்ரிப் இல்லாட்டினா நேச்சுரலாக ஹில்ஸ் ட்ரிப் அந்த மாதிரி தான் கூட்டிகிட்டு போகலான்னு நான் நினச்சேன். பட் பசங்களோட பர்த்டேக்கு அவங்க ஆசையை நிறைவேற்றுறது தானேங்க நியாயம். ஸோ அதனால் வாட்டர் பார்க்கே போகலான்னு இங்கேயே கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஃபுல்லாகவே வாட்டர் கேம்ஸ் தான் நிறைய இருந்தது. என்னை கேட்டால் வாட்டர் இன்னும் கொஞ்சம் க்ளீனாக மெயின்டைன் பண்ணலாம். கொஞ்சம் குளோரின் பவுட்ரு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டிருந்தாங்க. பிள்ளைகளுக்கு இச்சிங் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருமானு தெரியல. சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல விளையாட்டுன்னு விட்டாச்சு. பட் உங்கள் ஸ்கின் சாஃப்டாக இருந்தால் கண்டிப்பாக இச்சிங் ப்ராப்ளம் வந்துடும். பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா விளையாண்டுட்டு வீட்டுக்கு வந்த உடனே குளிக்க வச்சிட்டா ஓகேன்னு நான் நினைக்கிறேன். பட் ஓகே தான், பிளேஸ் எல்லாம் விளையாடுறதுக்கு நல்லா இருந்தது. என்ஜாய் பண்ணாங்க, கிட்ஸ் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அந்த விதத்தில் இந்த பிளேஸ் வந்து ஓகே தான். இந்த ரைடெல்லாம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. என்னோடய ஹஸ்பண்டே பாருங்கள் வந்து விழுந்துட்டாரு கீழே. பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே. மேலே சேஃப்டிக்காக எல்லாருமே அங்கே வேலை பார்க்குறவங்களாம் நின்று ஒவ்வொருத்தராக தான் அனுப்பி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. சேஃப்டியாக தான் இருந்தது. சரி அவ்வளோதான் போல், வீட்டுக்கு கிளம்பலாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சா இந்த சைடு ஒரு தனி ஊரே இருக்க மாதிரி இருந்துச்சுங்க. இது தனியாக இருந்ததுனால தெரியல, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோம். இந்த சைடு நிறைய ரைட்ஸ் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதுலேயும் முக்கியமாக இந்த ரைடு இருக்கே, எப்பா மேலேருந்து வராங்க, வந்து திரும்ப இங்கே ரொம்ப தூரம் மேலே போகுது, திரும்ப இந்த சைடு போகுது. பார்க்குறதுக்கே பயமாக இருந்தது, கீழே விழுந்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்துட்டு திரும்ப எவ்வளோ தூரம் போயிட்டு வராங்கன்னு. இந்த ரைடில் ரொம்ப பயமாக தாங்க இருக்குது. தைரியமானவங்க மட்டும்தான் இந்த ரைடில் போக முடியும். ஆனால் வந்தவங்க எல்லோரும் எல்லா ரைட்ஸையும் மிஸ் பண்ணாமல் என்ஜாய் பண்ணாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நான் தான் எந்த ரைட்ஸ்லேயும் போக முடியல. தண்ணியில் கண்டம் நமக்கெல்லாம், நம்ம தண்ணிக்குள்ளேயே போகக்கூடாது. அதனால் நான் வெளியில் நின்று ஏக்கத்தோடு வேடிக்கை பார்த்துட்டு ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்துட்டேன். இந்த தீம் பார்க்குக்கு ஒரு 12 o'clock இருக்கும் ரீச் பண்ணோம். 3 o'clock ஆகிடுச்சு. பசங்க வெளியிலே வரமாட்டேன்ட்டானுங்க. விளையாண்டுக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு தண்ணியை விட்டு வெளியில் வர அவனுங்களுக்கு மனசே இல்லை. பட் இருந்தாலும் நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஒன் டே ட்ரிப்புக்கு இது சூப்பரான பிளேஸுங்க. நாங்கள் திருப்பூர்லேருந்து ஒரு 35 to 40 minutes கிட்ட ஆச்சு போகிறதுக்கு. சூப்பரான பிளேஸ், கண்டிப்பாக போயிட்டு வரலாம். போயிட்டு
ஏங்க என்ன பண்றீங்க? என்ன தூங்குறீங்க? தூங்கிட்டீங்க? அவ்வளோதான், இன்னைக்கு நைட் வரைக்கும் அப்படியே தூங்கிடலாமா? அப்படியே தூங்குறதா நைட் வரைக்கும்? அவனுங்க என்ன கிளம்பவே மாட்டேங்கிறானுங்க, விளையாண்டே இருக்கணும்னு சொல்கிறானுங்கன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பிளேஸ் வந்து சுனை ஃபால்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. நல்லா ஃபால்ஸ் ஊற்றிட்டே இருந்தது கண்டினியூஸாக தண்ணி. நல்லா இருந்தது. ஆழம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு இந்த ஃபால்ஸ் வந்து. சரி ஓகேம்மா, ஃபைனலாக இங்கே கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, ஃபைனலாக இங்கே கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கொடுத்தாச்சு. நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஒன் டே ட்ரிப் போகிறதுக்கு, குழந்தைங்களோட போகிறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸுங்க இது. கண்டிப்பாக கோயம்புத்தூர் மக்கள், திருப்பூர் மக்கள்லாம் தாராளமாக போயிட்டு வரலாம். போயிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பை பை. Watergames